வணக்கம். இன்னொரு காணொலியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியில் நாங்கள் உங்களோட பிசியில் கரண்ட் ஷாக் அடிக்குதுன்னு சொன்னால் அதை எப்படி சரி செய்கிறது என்பதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டில் பிசிஸ் காணப்படும். சிலவங்களோட பிசிஸில் பார்த்திங்கன்னா அது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் மெட்டல் பகுதிகளிலிருந்து உங்களுக்கு கரண்ட் ஷாக் உங்களுக்கு நீங்கள் உணர்வீங்க. அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு உணர்வீங்க. சம்டைம்ஸ் மெட்டல் பென்ட்ரைவ் நீங்கள் அதில் போட்டு அந்த மெட்டல் பென்ட்ரைவை நீங்கள் தொடும்போது உங்களுக்கு லைட்டான ஒரு கரண்ட் ஷாக் உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஷாக் பயப்பட ஒன்றும் தேவையில்லை, லைட்டாக தான் வரும். ஆனால் இது கம்ப்யூட்டருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இருந்த போதிலும் உங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஃபீல் தான் காணப்படும். ஸோ இதை எப்படி தீர்க்கிறது என்பதை பற்றி தான், இது எப்படி சால்வ் பண்ணுறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு காரணம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட ஹவுஸில் எர்த் வயரிங் டயக்ராம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் கீழே நிலத்துக்கு கீழே எர்த் பண்ணியிருப்பாங்க. அதே நேரம் அதுலேருந்து வர கரண்ட் உங்களோட வீட்டுக்கு உங்களோட வீட்டு மூலமாக ஒரு வயர் மூலமாக அது கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கிரவுண்டிங் ஒழுங்காக பண்ணாத பட்சத்தில், உங்களோட வீட்டில் வயரிங் ஒழுங்காக பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு பொருளை தொடும்போது உங்கள் மூலமாக கிரவுண்டுக்கு எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகும். இதுதான் சிம்பிளாக சொல்லணுன்னா அப்படி தான். அதாவது அந்த எர்த் வயரால் கிரவுண்டுக்கு பாஸ் ஆக வேண்டிய எலக்ட்ரிசிட்டி நீங்கள் ஒரு மெட்டலில் தொடும் பொழுது, கரண்ட் எக்யூப்மெண்ட் தொடும்போது உங்கள் மூலமாக அது நிலத்துக்கெல்லாம் பாஸ் ஆகுது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ். ஸோ இதுக்கான பெர்மனன்ட் தீர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு ஒழுங்காக ஃபுல்லாக வயரிங் பண்ணணும். ஸோ அது ப்ராக்டிக்கலி சாத்தியம் இல்லை. ஸோ இதுக்கான ஒரு குவிக் ஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் நீங்கள் இதை பண்ணலாம். என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வயரை எடுத்துக்கோங்க. அந்த வயரை எடுத்துகிட்டு உங்களோட கம்ப்யூட்டருக்கு பின்னால் கேஸிங்கில் ஒரு நட்டை லூஸ் பண்ணிவிட்டு அந்த வயரை சுற்றி அந்த நட்டில் பொருத்திடுங்க. பொருத்திட்டு அந்த வயரோட அடுத்த எண்டை எடுத்துகிட்டு சுவரில் ஒரு ஆணி அடிச்சுட்டு அந்த ஆணியில் கோர்த்து விட்டுருங்க. இப்போ எனக்கு ஆணி அடிக்க தேவையில்லை, ஏன்னா என்னோடய சிசிடிவி கேஸ் ஸ்ட்ரைட்டாக சுவர் உள்ள பொருத்தியிருக்காங்க. ஸோ அது ஒரு மெட்டல். ஸோ நான் அந்த சிசிடிவி கேஸுக்கு நான் கனெக்ட் பண்ணுற மூலமாக என் கரண்ட்டை நான் அப்படியே எர்த்துக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அந்த கரண்ட் அப்படியே சுவருக்கு போய் சுவர் மூலமாக நிலத்துக்கு போயிடும். ஸோ இனிமேல் உங்களுக்கு கரண்ட் அடிக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இது கொடுத்துட்டேன், கிரவுண்ட் பண்ணிட்டேன். அதாவது டெம்ப்ரரியாக இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு கரண்ட் இப்போ எந்த கம்ப்யூட்டரில் கரண்ட் வருது இல்லை. ஸோ இந்த ப்ராப்ளம் சால்வ். ஸோ இது ஒரு குவிக் ஃபிக்ஸ் தான். ஸோ நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு திருப்பி வயரிங் பண்ணுறது எல்லாமே மிக சிரமமான விஷயம். ஆனால் இதுக்கு பின்னால் இருக்க உண்மை என்னென்னா, உங்களோட வீட்டில் ஒழுங்காக எர்த் வயரிங் கொடுக்கல என்றது தான். இதை பார்த்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருந்தால் கட்டாயம் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.